வணக்கம், இது உங்கள் Agri Tech சேனல் தமிழ். இந்த சேனலில் உங்கள் பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். இதற்காக நம்ம எந்த ஒரு சார்ஜஸும் வாங்க போகிறது இல்லைங்க. வாங்க இன்றைக்கி எந்த டிராக்டர் சேல்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குட நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மஹேந்திரா 595 டர்போ டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட ஃபுல் டீட்டெயில்ஸு என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட லொக்கேஷனு ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். மேலும் உங்கள் மாட்டுக்கு தரமான வைக்கோல் தேவைப்பட்டால் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் புத்தம் புதிய தரமான வைக்கோல் கட்டி விற்பனை செய்கிறாங்க மொத்தமாக. வேணும்னா இந்த வீடியோ தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு சொன்னீங்கன்னா உங்களுக்கு லாரியில் ஏற்றி டெலிவரி பண்ணிடுவாங்க. கேரளா மற்றும் தமிழ்நாடு எல்லா இடத்துக்கும் டெலிவரி உண்டுங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2013 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்டு ஓனரு. டிராக்டரோட பெயிண்ட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. டிராக்டரில் இன்ஜினு கிரவுண்டு கீர் பாக்ஸு எல்லாம் சுத்தமாக இருக்குன்னு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. பிரேக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்குங்க. கிளச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சோட வருதுங்க. டிராக்டரில் இன்ஜினு கிரவுண்டு கீர் பாக்ஸு எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. டிராக்டரில் எக்ஸ்ட்ரா பிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்பர் இல்லைங்க, டாப் இல்லை, ஊக்குப்பட்டு வருதுங்க. டிராக்டரோட டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 30% இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 30% இருக்கும். டிராக்டரில் புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லைங்க. இன்ஜின் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. நேரில் போய்ட்டு தரவாக செக் பண்ணியங்க. இந்த டிராக்டருக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலக்காடு மாவட்டம் வளையாரில் இருக்குங்க இந்த டிராக்டரு. டிராக்டரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து 3,20,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் மேலே கொடுத்துருங்க. அதை கான்டாக்ட் பண்ணி செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க.